மம்மி ஐ லவ் யூ. ஃபர்ஸ்ட் என் அம்மா தான். எதுவா இருந்தாலும் எனக்கு என்னோட அம்மா தான். அம்மா பத்தி கேட்டீங்கன்னா நான் பயங்கரமா எமோஷனல் ஆயிடுவேன். அப்புறம் கொஞ்சம் பேச கஷ்டமாயிடும். நான் குமார், உனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா? அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது? நாய் பூனை கூட தான் அம்மானா பிடிக்கும். அம்மா அம்மா தான். எல்லாருக்கும் அவங்க அவங்க அம்மா தானே. நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ள உண்டு. டவுன்லோட் மோஜ். மம்மி ஐ லவ் யூ. ஃபர்ஸ்ட் என் அம்மா தான். எதுவா இருந்தாலும் எனக்கு என்னோட அம்மா தான். அம்மா பத்தி கேட்டீங்கன்னா நான் பயங்கரமா எமோஷனல் ஆயிடுவேன். அப்புறம் கொஞ்சம் பேச கஷ்டமாயிடும். நான் குமார், உனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா? அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது? நாய் பூனை கூட தான் அம்மானா பிடிக்கும். அம்மா அம்மா தான். எல்லாருக்கும் அவங்க அவங்க அம்மா தானே. நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த